இஸ்லாமிய பெண்கள் மேல் இந்த தேசத்திற்கு பேரன்பு, பெரிய அக்கறை. மோடிக்கு என்ன அக்கறை? கட்டின கொண்டாட்டியை கழட்டி விட்டு போன உங்களுக்கு, எங்க வீட்டு பெண்கள் மேல உங்களுக்கு என்ன அக்கறை? கர்ப்பிணி பெண்களின் வயிற்றை கீறி பச்சிலம் குழந்தை அந்த பிஞ்சுவை தூக்கி எரிகிற நெருப்பில் வீசிய மகள் நீங்கள். ஆயிரக்கணக்கா விவசாயி செத்த போது வராத நீங்கள், மீனவர் படுகொலைக்கு வராத நீங்கள், சக்கி வாசுதேவ் கூப்பிட்டதுக்கு வந்து மணிக்கணக்கா பேசி மணி அடித்துக் கொண்டிருந்தீர்களா இல்லையா? இது மதச்சார்பா இல்லையா? எந்த மாநிலத்திற்கு போனாலும் அந்த மாநில மக்களின் கலாச்சார உடைய அணிந்து அந்த மக்களோடு நின்று படம் எடுத்துக் கொள்கிற நீங்கள், இஸ்லாமிய மக்களின் தொப்பியை அணிந்து கொள்ள மறுப்பதையே மாட்டுக்கறிக்கு தடை. என்ன உங்களுடைய உங்க சிந்தனை என்ன? கறிக்கு மாட்டை விற்க கூடாது. இந்த மாடு கறிக்கு விற்கிறது எப்படி கண்டுபிடிப்பா? முதல் எழுதி கொண்டு வருவோமா? எதையாவது ஒன்றை அறிவுபூர்வமா நீங்க செஞ்சதா இது வர சொல்லு. நீ கரு பணத்தை ஒழிச்சோம்னா, ஆனா உங்க அம்மா தமிழிசையை ரோட்ல உட்காந்து காசு கொடுக்குறாங்க. எங்களை போன்றவர்கள்ட்ட அதிகாரம் இருந்தா வரினா அங்க ஓரமா உட்காந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீட்டுனா வேற எங்கேயாவது கொண்டு காட்டுன்னு இருப்போம். உன் சட்டையும் என் சட்டையும் உன் சாப்பாடுமே ஒன்னா இல்ல. இதுல சட்டை எப்படி ஒன்னா இருக்கும்? அமித்ஷா தாழ்த்தப்பட்டவன் வீட்டுல சாப்பிட்டாரு, தாழ்த்தப்பட்டவன் சாப்பிடறத சாப்பிட்டாரான்னு கேள்விக்கு உனக்கு பதில் இல்ல. நான் மாட்டுக்கறி திம்பேன், நீ திம்பியா? 20 கோடி இஸ்லாமிய மக்கள், ஆனா 1.25 கோடி சிங்களன், வெறும் 1.25 கோடி சீக்கியன், வெறும் 1.25 கோடி சீக்கியன். நீ அவன் தலைப்பாகையும் தாடியும் எடுக்க சொல்லிடு. இந்தியா ஒன்னா இருந்ததுன்னா நாங்கள் தடுக்கிறேன். நீ சரியான தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், நீ உண்மையிலேயே ஆண்மை நேர்மை உள்ளவனா இருந்தா நீ இந்த சட்டத்தை நிறைவேற்றி பாரு. அதி பயங்கரவாதிகள் நாட்டை ஆளும் போது நாட்டின் குடிகள் பயங்கரவாதிகளாகத்தான் தெரிவார்கள். குஜராத்தில் வெள்ளம் வருது, அரை மணி நேரத்துல பறந்து வானூர்தியில பார்த்து 500 கோடி நிவாரணம் அறிவிச்சுட்டு போறாரு. இதனால் குஜராத்தின் வளர்ச்சி பாதிக்கப்படாதுங்கிறாரு. பீகார்ல வெள்ளம் வருது, உடனே போய் பார்வையிடுறாரு. இங்க ஓகி புயலால 1001 மீனவனுக்கு மேல காணா. 20 நாள் ஆயிடுச்சு, ஏற்று பார்க்கல. காரணம் என்ன? 8 கிராமம் கிறிஸ்தவ கிராமங்கள். இந்திய நாட்டுக்குள் மாநில முதலமைச்சர்கள் என்பவர்கள் ஆல் இந்திய புரோக்கர்கள், பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர். அநீதியை அச்சமின்றி துணிந்து எதிர்ப்பவன் தான் உண்மையான ஜிகாத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் உண்மையான ஜிகாத்துகளாக கூடியிருக்கிற என் அன்பு உறவுகளே, முத்தலாக்கு பற்றி நமது ஐயா பல கருப்பை அவர்கள் தெளிவாக எடுத்து கூறிவிட்டார்கள். இருந்தாலும் சுருக்கமாக, என்னை கூட்டம் முடிகிற நேரம் ஆயிடுச்சு. எங்கள் அன்னைங்கெல்லாம் வழக்குன்னா தூக்குக்கே தயாரானவங்களுக்கு வழக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. வழக்கு இல்லைன்னா விடியாது கிழக்கு. புதிதாக நம்ம நீதிமன்றம் ஏற போறது இல்லை. இருந்தாலும் ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை வகுக்கிற போது இந்தியா என்கிற நாடு இருந்ததில்லை, அது உருவாக்கப்பட்டது. இந்த சாசனம் இதுக்கு முன்பு இருந்ததில்லை, நாம உருவாக்குறோம். ஆனால் இந்தியா என்கிற நாடு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, பல தேசங்களின் ஒன்றியம். இங்கே பல இனங்கள், பல மதங்கள், பல வழிபாடு, பல மொழி, கலாச்சாரம் என்று பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு இது. அந்தந்த மக்களுக்கு உரிய முன்னுரிமை அளிக்கப்படவில்லை என்றால் இந்த நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாடும் கேள்விக்குறியாகிவிடும் என்கிறார். நம்மை எதற்கெடுத்தாலும் தேச துரோகி, சமூக விரோதி, ஆன்டி இண்டியன் என்று சொல்கிறவர்கள் யார் ஆன்டி இண்டியனாக இருக்கிறது என்பதை பார்க்கணும். உண்மையிலேயே தேச ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் நாம் தான். அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். இங்கே இந்துக்கள் என்றால் இந்துக்களுடைய திருமணங்கள் எல்லாம் ஒரே மாதிரி நடப்பதில்லை. ஒருத்தர் கோயிலில் திருமணம் நடத்துவார், ஒருத்தர் கல்யாண மண்டபத்தில் நடத்துவார், ஒருத்தர் வீட்டு வாசல்ல பந்தல் போட்டு நடத்துவார், ஒருத்தருக்கு ஐயர் வருவார், ஒருத்தருக்கு உகதுவார் வருவார், ஒருத்தர் வீட்டில் இருக்க பெரிய மனிதர்கள் தாலி எடுத்து கொடுத்து கட்டுவார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை. எங்க ஊர் சிவகங்கையில் ஒரு மாதிரி நடக்கும், காரைக்குடியில் ஒரு மாதிரி நடக்கும், ராமநாதத்தில் ஒரு மாதிரி நடக்கும், திருநெல்வேலி ஒரு மாதிரி திருமணம் பண்ணுவான், கோயம்புத்தூர் ஒரு மாதிரி திருமணம் பண்ணுவான். ஒவ்வொருவருக்கும் ஒரு பழக்க வழக்கம். இதை ஒரே மாதிரி செய் என்று சொல்ல முடியாது. போடாண்டுவான். உசலம்பட்டியில கறி கஞ்சி ஊற்ற மாட்டான், அங்க சைவ சாப்பாடு தான் போடுவான். எங்க ஊர் சிவகங்கையில் கறி வெட்டலைன்னா வரமாட்டான், சாப்பிட திருமணத்துக்கே வரமாட்டான். பத்திரிக்கை கொடுக்கும்போது எத்தனை கிடா மாப்பிள்ளைன்னு கேட்பான். ஒவ்வொருத்தனுக்கு ஒரு முறை. கிறிஸ்தவர்களே சிலர் தாலி கட்டுவார்கள், சிலர் மோதிரம் அணிவார்கள், சிலர் பொட்டு வைப்பார்கள், பூ வைப்பார்கள், சிலர் பொட்டும் பூ வைக்க மாட்டார்கள். அது அவனுடைய பழக்கம், அதனுடைய பழக்கம். அது மாதிரிதான் இஸ்லாத் என்பது நபிகள் வகுத்து தந்த குரான் வழியில் வாழ்வியல். இது அதுல யாரும் இங்க இதை உருவாக்கி கொள்ளல. இது நேற்று இன்னைக்கு இந்தியா உருவாவதற்கு முன்பிருந்தே இந்த வழிமுறை, இந்த சட்டம் பின்பற்றப்படுது என்பதை கவனத்தில் வச்சுக்கொண்டு இந்த நாடு. நாங்க இங்கதான் இருந்தோம், நாடுதான் எங்ககிட்ட வந்தது.
அதை விளங்கிக் கொள்ளணும். அண்ணன் பழனி பாபா அவர்கள் சொன்னது போல, நான் இங்கதான் இருந்தேன், மதம் என்னிடத்தில் வந்தது, இந்தியாங்கிற நாடு எனக்கு வந்தது. அதை விளங்கி கொண்டவர்கள் பேசணும். முதல்ல இதுல ஒன்றை கவனிச்சுக்கணும். திருமணம் எப்படி குர்ஆன்ல வகுக்கப்படுது? இஸ்லாமிய மக்கள் நீண்ட காலமாக அப்படி பின்பற்றி வருகிறார்கள். ஜமாத்தை சார்ந்த பெரியவர்கள் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைத்து வைக்கிறார்கள். இல்லறத்தில் எப்படி இணைகிறார்களோ அதுபோல வாழ மனமில்லை என்றால், மனமுறிவு வர வேண்டும் என்றால் அதன்படி பிரிகிற உரிமையும் அவர்களுக்கு உண்டு. திருமணம் எப்படி செய்கிறார்களோ அப்படித்தான் பிரிகிற உரிமையும் அவர்களுக்கு உண்டு. திருமணத்தை நான் நடத்திப்பேன், நீ அதை செல்லாதுன்னு சொல்லு, நீ பிரிவதற்கு நான் தான் சட்டம் சொல்லுவேங்கிறத எப்படி இருக்கிறது? ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். இங்க முத்தலாக்குங்கிற முறை ஒரே தடவில் 3 முறை தலாக் தலாக் என்று சொல்வதை யாரும் ஏற்கல. ஆனால் ஒரு முறை தலாக் என்று சொன்னால் 45 நாள்கள் கால அவகாசம் கொடுக்கிறார். அந்த 45 நாளும் அந்த பெண் மணமகன் வீட்டிலேயே தங்கி வாழ வேண்டும் என்கிற முறையும் இருக்கிறது. இதுக்கிடையில் ஒரு புரிதல் மனமொத்து எங்க ஐயா பழக்கற்பியா சொன்னது போல வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டால் அதற்கு அனுமதி தருகிறார்கள். மறுபடியும் அந்த மனக்கசப்பு நீங்கவில்லை என்றால் மேற்கொண்டு ஒரு தலாக், அதற்கு 45 நாட்கள். நீதிமன்றத்துக்கு வந்தா கூட 6 மாசம் உங்களுக்குள்ள ஒரு புரிதல் வருதா, ஒத்து போகிறீங்களா, மீண்டும் வாழணுங்கிற ஒரு ஆசை வருதா என்ற நீதிமன்றமே 6 மாசம் அவகாசம் கொடுக்குது. அதேதான் இஸ்லாமிய அந்த சரியத் சட்டமும் சொல்லுது. இதுல என்ன உனக்கு பிரச்சனை? இதுல என்ன பிரச்சனை? ஒரு பெண் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்தால், இஸ்லாமிய பெண் தான் கொடுத்தாள். அதனால் இஸ்லாமிய பெண்கள் மேல் இந்த தேசத்திற்கு பேரன்பு, பெரிய அக்கறை. மோடிக்கு என்ன அக்கறை? கட்டின கொண்டாட்டியை கழட்டி விட்டு போன உங்களுக்கு, எங்க வீட்டு பெண்கள் மேல உங்களுக்கு என்ன அக்கறை? அந்த பெண் சிவநாசம் கட்டு வீதியில் நின்று போராடி கொண்டிருக்குது. நீங்க எந்த நீதிமன்றத்தில் விவாகரத்து பெற்றீர்கள் உங்க மனைவிக்கு? இது என்னது? இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு அக்கறை ஏன்? அக்கறை கொள்வர் யார்? சாத்தான் வேதம் ஓதுவதனால் தான் இவ்வளவு சந்தேகம் வருகிறது. அதை விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் யார்? பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை உங்கள் மாநிலத்தில் முதல்வராக இருந்தபோது கொலை செய்தவர். கர்ப்பிணி பெண்களின் வயிற்றை கீறி பச்சிலம் குழந்தை அந்த பிஞ்சுவை தூக்கி எரிகிற நெருப்பில் வீசிய மகள் நீங்கள். அது எந்த அக்கறையில்? இப்போது ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு காட்டுகிற அக்கறையாது? அந்த மாதிரி அக்கறையா? எல்லோரையும் அகதிகள் முகாமில் அடைத்து வைத்திருந்தீர்கள் சொந்த மாநிலத்தில். இப்படி ஒரு கொடுமையான முகாமில் அடைத்து வைத்திருக்கிறீர்களே, ஒரு வசதியற்ற நிலையை வாழ வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டதற்கு நீங்க சொன்ன பதில் என்ன? அங்கே மனித உற்பத்தி நன்றாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறது என்று. இது எந்த அக்கறையில்? இத்தனை ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்றீர்களே, அப்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு வேகமாக காரை ஓட்டி கொண்டு சொல்லும்போது ஒரு நாய் குறுக்கே விழுந்து அடிபட்டு செத்தால் என்ன மனநிலை இருக்குமோ அந்த மனநிலை தான் என்றீர்கள். இதை எப்படி பார்க்கிறது? இந்த நாடு என்ன சொல்லுது? சகோதரத்துவம், சமத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமை என்கிறது. எங்க இருக்கிற சகோதரத்துவம், சமத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமை? மதச்சார்பின்மை கடைபிடிக்கிற இந்த நாடு என்றால் நாட்டின் தலைவர் மதச்சார்பின்மை அற்றவராக இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? ஒரு நாட்டில் ஒரு சட்டசபையை நடத்துகிற சபாநாயகர் கட்சி சார்பின்றி கட்சியின் அடிப்பனர் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி வர வேண்டும் என்று முறை இருக்கிறது, மரபு இருக்கிறது. அதை போல பாராளுமன்றத்தின் சபாநாயகராக இருப்பவர் கட்சியில் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது, அவர் புதுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மரபு இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டை ஆளுகிற பிரதமர் மோடி, முதன்மை அமைச்சர், நீங்க எப்படி இருக்கிறீங்க? ராமலீலா மைதானத்தில் ராவண வதை நடக்குது. அங்க ராமன் லட்சுமணராக 2 பேர், சிலைகள் அல்ல மனிதர்கள் வேடம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்பு நீங்கள் மணி அடிச்சு தீவாரணை காட்டுகிறீர்கள். இது மதச்சார்பா இல்லையா? ஆயிரக்கணக்கான விவசாயி செத்த போது வராத நீங்கள், மீனவர் படுகொலைக்கு வராத நீங்கள், சக்கி வாசுதேவ் கூப்பிட்டதுக்கு மணிக்கணக்கா பேசி மணி அடித்துக் கொண்டிருந்தீர்களா இல்லையா? இது மதச்சார்பா இல்லையா? இது மதச்சார்பா இல்லையா? எந்த மாநிலத்திற்கு போனாலும் அந்தந்த மாநில மக்களின் கலாச்சார உடையை அணிந்து கொள்கிற நீங்கள், பஞ்சாபுக்கு போனால் சீக்கியரின் தலைப்பாக அணிந்து கொள்கிற நீங்கள், எந்த மாநிலத்திற்கு போனாலும் அந்த மாநில மக்களின் கலாச்சார உடையை அணிந்து அந்த மக்களோடு நின்று படம் எடுத்துக் கொள்கிற நீங்கள் இஸ்லாமிய மக்களின் தொப்பியை அணிந்து கொள்ள மறுப்பது ஏன்? இது மதச்சார்பா இல்லையா? இது எந்த அடிப்படையில்? சந்தேகம் ஏன் வருது? என் மீது அக்கறையில் அல்ல, என்னை அழித்து ஒழிக்க துடிக்கிறீர்கள் என்பதால் தான் இவ்வளவு கோபம் எங்களுக்கு வருகிறது. நீங்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியலன்னா பிரச்சனை இல்லை. மாட்டுக்கு தடை போட்டான், என்ன மாட்டுக்கறிக்கான தடையா? மாட்டுக்கறிக்கு தடை என்ன? உங்க சிந்தனை என்ன? கறிக்கு மாட்டை விற்க கூடாது. இந்த மாடு கறிக்கு விற்கிறது எப்படி கண்டுபிடிப்பா? முதல் எழுதி கொண்டு வருவோமா? எப்படி கண்டுபிடிப்பா? நான் உழவுக்கு வாங்க வந்தேன், வண்டி மாட்டுக்கு வாங்க வந்தேன், எப்படி விற்ப? என்ன ரூம் போட்டு யோசிப்பீங்களாடா? இப்படி எப்படி யோசிப்ப?
எதையாவது ஒன்றை அறிவுபூர்வமா நீங்க செஞ்சதா இது வர சொல்லு. நீ கருப்பணத்தை ஒழிச்சோம்னா, ஆனா உங்க அம்மா தமிழிசையை ரோட்ல உட்காந்து காசு கொடுக்குறான் எப்படி வருது? எப்படி வருது? நீ கருப்பு பணத்தை ஒழித்து விட்டீர்கள் என்றால் அருமை பெருமக்களே, இங்க 100 120 கோடி ஓட்டு காசு கொடுக்குறான். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? எப்படி வந்தது? கேஷ்லெஸ் எக்கனாமில இவன்ட்ட மட்டும் கேஷ் எப்படி வந்துச்சு? அப்போ உங்க திட்டம் தோல்வியுற்று போனது. ஜிஎஸ்டின்னு ஒரே வரி கொண்டாந்தீங்க. என்ன கொண்டாந்தீங்க? ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே சந்தை என்றீர்கள். இதெல்லாம் ஒரு மழையா? இதெல்லாம் ஒரு மழையா? குண்டு மழைக்கே அஞ்சாதவர்கள் குளிர் மழைக்கு அஞ்சுவதா? அப்படி அமைதியாக இருங்கள். எல்லாமே நீங்கள் வரி என்று கொண்டு வந்தீர்கள். வரி மிகப்பெரிய மிகப்பெரிய பின்னடைவை கொண்டு வரும், இந்த நாட்டின் வர்த்தகத்தை பாதிக்கும் என்று சொல்லும் போது நீங்க எதிர்த்தீர்கள், கேட்கல. ஆனால் நீங்களே இந்த நாட்டின் நிதியமைச்சரை உட்கார்ந்து 238 பொருளுக்கு வரியை நீங்க குறைச்சிங்க. ஏன்? குஜராத் தேர்தலை எதிர்கொள்வதற்கு அச்சம். எல்லாமே தவறு, எல்லாமே தவறு. அதை போலத்தான் நீங்கள் இந்த முத்தலாக்கில் தலையிடுவதும் தவறு. அதை கவனமாக நீங்க விளங்கிக் கொள்ளணும். ஒரு நீண்ட காலமாக இருக்கிற மரபுல நீங்க தலையிடக்கூடாது. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த நாட்டில் ஒரே சட்டம் என்பது, ஒரே வரி என்பது சாத்தியமாயிருக்கலாம். அது இங்க இருக்கிறவர்கள் ஆட்சியாளர்கள், அடிமை ஆட்சியாளர்கள் ஒத்துக்கொண்டிருக்கலாம். எங்களை போன்றவர்கள்ட்ட அதிகாரம் இருந்தா வரினா அங்க ஓரமா உட்காந்து சொரின்னு இருப்போம். நாங்க நீட்டுனா வேற எங்கேயாவது கொண்டு காட்டுன்னு இருப்போம் உனக்கு. அது ஏன்னா இங்க இருக்கிறது அடிமைகள்னால அது நிக்குது. இங்க நல்ல ரத்தத்துக்கு பிறந்த ஆத்தால அப்ப நிறைய பேர் இங்க இருக்கிறான். அதனால அது ரொம்ப ரொம்ப சிக்கலாயிரும். ஒண்ணு நான் சொல்றேன், இந்த நாட்டில் ஒரே சட்டம் என்பது சாத்தியமில்லை, சாத்தியமில்லை. இது 29 நாடு, 7 யூனியன் பிரதேசங்கள், இதுக்குள்ள ஒரே சட்டம் என்பது சாத்தியம் இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும். உன் சட்டையும் என் சட்டையும், உன் சாப்பாடும் சாப்பாடுமே ஒன்னா இல்லை. இதுல சட்டம் எப்படி ஒன்னா இருக்கும்? அமித்ஷா தாழ்த்தப்பட்டவன் வீட்டுல சாப்பிட்டாரு, தாழ்த்தப்பட்டவன் சாப்பிடறத சாப்பிட்டாரான்னு கேள்விக்கு உன்கிட்ட பதில் இல்லை. நான் மாட்டுக்கறி திம்பேன், நீ திம்பியா? அப்புறம் நீ எதுக்கு ஒரே சட்டம் அப்படி கொண்டு வருவ? மோடி மாதிரி நான் சட்டை போட்டா சகிக்குமா? என்னை மாதிரி நீ வேட்டி சட்டை போட்டா வேணாலும் ஏற்பானா? இதுக்கு வேடிக்கை. நீ சரியான தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், நீ உண்மையிலேயே ஆண்மை நேர்மை உள்ளவனா இருந்தா நீ இந்த சட்டத்தை நிறைவேற்றி பாரு. 20 கோடி இஸ்லாமிய மக்கள் உனக்கு சிறுபான்மைங்கிற, 20 கோடி இஸ்லாமிய மக்கள். ஆனால் 1.25 கோடி சிங்களன், வெறும் 1.25 கோடி சீக்கியன், வெறும் 1.25 கோடி சீக்கியன். நீ அவன் தலைப்பாகையும் தாடியும் எடுக்க சொல்லிடு. இந்தியா ஒன்னா இருந்ததுன்னா நாங்கள் தடுக்கிறேன் சொல்லிடுவா. நீ ராணுவத்துல, உன் நாட்டு ராணுவத்துல எல்லாம் முடிய ஒட்ட வெட்டி தாடி எடுத்திருக்கணும். ஆனா சீக்கியன் தலைப்பாவுடன் தாடியோட இருக்கான். நீ சரியான அப்பனுக்கு பிறந்தா அவனை எடுக்க சொல்லிட்டு நீ வா உன் சட்டத்தை கொண்டுட்டு வா. நீ முத்தலாக்களை கை 20 கோடி இஸ்லாம், அவன் 1.25 கோடி சீக்கியன். ஏன் தொலைச்சு போடுவான் உன்னைய? ஏற்கனவே போட்டிருக்கான். அதை கவனத்தில் வச்சுக்கணும். நாங்களும் சலித்தவர்கள் இல்லை, நாங்களும் நிரூபிச்சிருக்கோம். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். இதை ஐயா பழக்கிற பேச மாதிரி ஒரு ட்ரெய்லர் விட்டு பார்க்குற, இதுக்கெல்லாம் மசீர் ஆளுங்க நாங்க இல்லை. முழு படம் வந்தாலும் தூக்கி தீ வச்சு கொளுத்தி விட்டுருவோம். அதுல கவனமா இருக்கணும். அதாவது இங்க பாருங்க, இப்படி ஒரு இது பாருங்க, நம்மளை எது செஞ்சாலும் தீவிரவாதின்றான், பயங்கரவாதின்றான். ஏன்? அதி பயங்கரவாதிகள் நாட்டை ஆளும் போது நாட்டின் குடிகள் பயங்கரவாதிகளாகத்தான் தெரிவார்கள். நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. குஜராத்தில் வெள்ளம் வருது, அரை மணி நேரத்துல பறந்து வானூர்தியில பார்த்து 500 கோடி நிவாரணம் அறிவிச்சுட்டு போறாரு. இதனால் குஜராத்தின் வளர்ச்சி பாதிக்கப்படாதுங்கிறாரு. பீகார்ல வெள்ளம் வருது, உடனே போய் பார்வையிடுறாரு. இங்க ஓகி புயலால 1001 மீனவனுக்கு மேல காணா. 20 நாள் ஆயிடுச்சு, ஏற்று பார்க்கல. காரணம் என்ன? 8 கிராமமும் கிறிஸ்தவ கிராமங்கள். இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். 8 கிராமமும் கிறிஸ்தவ கிராமம். ஒருத்தன் ஏற்று பார்க்கலையே, அந்த ஓட்டு எனக்கானது இல்லை. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இவர்கள் நம்மை ஒரு ஓட்டாகத்தான் பார்ப்பார்களே ஒழிய ஒரு உயிராக பார்க்க மாட்டார்கள். பார்க்கல. நான் கேட்டேன், பாரதிய ஜனதா இங்கே கால் உண்டும், அது சாவுக்கு பந்த கால் உண்டுமே ஒழிய தாமரை மலரும்பா, எங்கள் உடல்களில் படர்தாமரை மலர்தே ஒழிய
எந்த குளத்திலையும் குடிக்க குளிக்க தண்ணி இல்லாத போது தாமரை எங்க மலர்றது? ஒண்ணு நுட்பமாக கவனிச்சுக்கிறங்க. பாரதிய ஜனதா எதற்கு, தமிழகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு எதற்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிப்ப? நீ ஆண்ட மாநிலத்துல ஒழிச்சிட்டியா? பதில் இல்ல. இந்தியாவே வளர்ப்பேன், மொத்த நாட்டையும் பிச்சைக்கார நாடாக்கிட்டு இங்க என்ன பண்ண போற? எங்க என்ன பண்ண போற? டெவலப்னா வளரும் நாடு பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிட்டான். உலக கொடுமையில கொண்டு இந்த நாட்டை நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க அன்பிற்குரிய சொந்தங்களே, நன்மை தம்பி தங்கைகளே. இந்திய நாட்டுக்குள் மாநில முதலமைச்சர்கள் என்பவர்கள் ஆல் இந்திய புரோக்கர்கள், பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர், ஒரு தரகர்கள். இவர்களால் ஒருபோதும் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யவே முடியாது. நீங்கள் ஆந்திர காட்டுக்குள் 20 பேரை நம்மள சுட்டுக் கொண்டார், ஒரு வருத்தம் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. இதே மோடி அவர்கள் கோதாவரி நதியில் புனித நீராட வந்தவன் நெரிசல சிக்கி சத்தான், அரை மணி நேரத்தில் வருத்தம் தெரிவிச்சார். வாரணாசியில் நெரிசல சிக்கி சத்தான், அரை மணி நேரத்தில் வருத்தம் தெரிவிச்சார். கேரளாவில் கோயில்ல பட்டாசு வெடிக்கும் போது நெரிசல சிக்கி சத்தான், தனியாக வானூர்தியில் வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு போனார். பிரிஜோ மரணத்திற்கு வருத்தம் தெரிவிக்கல. சுட்டுக் கொண்ட சிங்களனை ஒரு சின்ன கண்டனம் இல்ல. சீக்கியர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் விவசாயிகளுக்கு. அதுல ஒரு சீக்கிய உழவன் மரத்துல தொங்கி தற்கொலை பண்ணி செத்துட்டான். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஒரு அறிக்கை, தேசத்தின் பெருந்துயரம். இந்த தமிழ்நாட்டுக்குள் 400 வேளாண் குடிமக்கள் தற்கொலை பண்ணி செத்துருக்கான், வாழ முடியாதுன்னு ஒரு வருத்தம் தெரிவிக்கல. நல்லா கவனிச்சுக்கணும். தங்கை அனிதாவின் மரணத்திற்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல. எது ஒன்றுக்கும் இவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உனக்கு என் வாக்கு எதுக்கு? என் உயிரை பற்றி கவலைப்படாத உனக்கு என் ஓட்டு எதுக்கு? இதுதான் நாம் எழுப்புகிற கேள்வி. எதற்காக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு? அதான் நம்ம கேட்கிற கேள்வி. இந்தியாவே ஆளை கொடுத்து முச்சந்தில் நிறுத்திட்ட, இது இந்த மாநிலத்தாவது விட்டுட்டு போங்கிறதா நம்ம கேட்கறது. இப்ப ஆர்கே நகர் தேர்தலில் தெரியும்ல, இப்ப ஆர்கே நகர் தேர்தலில் தெரிஞ்சிடும். நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. இப்ப நாகர்கோவில் கன்னியாகுமரியில பெரிய பாதிப்பு புயல். உலகத்துல புயல் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போட்டோவில் புயல் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்த்த உலக பிரதமர் ஒரே ஆள் தான். அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? அதை டெல்லியில இருந்து அனுப்பி விடுங்க, அங்கேயே பார்த்துருக்கலாமே. இங்க எதுக்கு வந்தீங்க? ஒரு பொருட்காட்சி போல பாதிக்கப்பட்ட இடங்களை புகைப்படங்களில் பார்த்து போன பிரதமர் என்ன அக்கறையோடு மக்களின் மீது அக்கறையோடு அணுகுவார், ஆட்சி செய்வார் என்பதை நீங்க சொன்னீங்க. இது நல்லா விளங்கணும். இவர்கள் நீங்க இங்க பாருங்க, நாம மதத்தையும் தாண்டி மனிதத்தை காக்க நிற்கிறோம். அவர்கள் மனிதர்களை கொண்டுட்டு மதத்தை காக்க நிற்கிறார்கள். இதை நுட்பமா விளங்கி கொள்ளணும். அதுதான் அது மிக முதன்மையானது. அவன் சொல்றது என்னன்னா, மாட்டுக்கறியை மாட்டு கறிக்காக மாட்டை வெட்டக்கூடாது, வெட்டினால் மனிதர்களை வெட்டி கொள்வார்கள். மாடை வெட்டுவது தர்மம், அதற்காக மனிதர்களை வெட்டிக் கொள்வது இவர்களுக்கு தர்மம், அது பாவம். நுட்பமா விளங்கணும். ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 24 லட்சம் டன் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற என் நாடு மாட்டுக்கறியை தின்வது குற்றம் என்கிறது. ஊரானுக்கு ஊற்றி விடுகிற நம் நாடுதான் உள்ளவன் சாப்பிட்டால் கொள்வேன் என்கிறது. இந்த முறையைத்தான் நாம் மதவாதம் என்கிறோம், பயங்கரவாதம் என்கிறோம், சாவனிசம் என்கிறோம், பாசிசம் என்கிறோம். உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற நாடு இந்தியா, 2வது நாடு பிரேசில். உலகத்தில் அதிகமாக பால் ஏற்றுமதி செய்கிற நாடு பிரேசில், 2வது நாடு இந்தியா. நீ பால் குடிக்கலாம், நான் கறி திங்கப்படாதா? இது எந்த வரையில் முறை? எந்த மாடுக்கு கீழே சம்ப வச்சனா அதுவா பீச்சு விடுது? நீ காலை கட்டி வாளால் அடிச்சிருமோன்னு வாழையும் சேர்த்து கட்டிட்டு வம்படியா பிடிச்சிருக்கிற, இது பசுவதையா இல்லையா? இது பசுவதையா இல்லையா? அப்போ நல்ல நெய் சாப்பிடுறது, தயிர் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுறது, மோர் சாப்பிடுறது, இதெல்லாம் வதை இல்லை. நான் கறியை சாப்பிடுறது வதைனா, இப்படி சொல்றவனுக்கெல்லாம் இருக்கு உதை. அதான் இங்க நன்கு விளங்கணும். இந்த இஸ்லாமிய சட்டம் என்பது நேற்று உருவானதல்ல, முந்தா நாள் உருவானதல்ல. இந்தியா என்கிற நாடு உருவாவதற்கு முன்பிருந்தே பன்னெடுங்காலமாக இஸ்லாமிய மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிற வாழ்வியல் முறை. அதைத்தான் அண்ணன் சொன்னாங்க, நாங்கள் இஸ்லாத்தை ஒரு வாழ்வியலாக ஏற்றிருக்கிறோம். அதை எங்கள் தாத்தா கண்ணியமிக்க காகிதமத்தவர்கள் சொன்னது போல, இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. அதை நீ புரிஞ்சுக்கணும். நாங்கள் சிறுபான்மை என்று சொல்வதையே ஏற்கல. ஒரு நாட்டுக்குள் இந்தியாவிற்கே கேள்வி வைப்போம். உன் நாட்டு குடிமகனில் ஒருவன் எப்படா சிறுபான்மைங்கிற? எப்படி சிறுபான்மைங்கிற? இது எப்படி நான் ஏற்கிறது?
இஸ்லாமியர்கள் மீது கிறிஸ்தவர்கள் மீது இவ்வளவு வெறுப்பு வைத்திருக்கிற நீ, உன் ஓட்டு வேணாம் என்று நிராகரிக்கிற நீ, அவன் வரி வேண்டாம் என்று ஒருத்தர் சொல்லிவிட்டு நீ வரி கட்டாதே. 403 இடத்துல குஜராத்ல, 403 இடத்துல நீ உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடம் கூட நிற்பதற்கு இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்கள் நீ சீட்டு கொடுக்கல. ஆனால் நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறோம். தமிழர் நாட்டை தமிழரை ஆள வேண்டும் என்று அரசியலை முன்னெடுக்கிறோம். 15 இடம் பிறமொழி வழி தேசிய மக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தோம். அதான் இங்க முதன்மையானது. நாங்க பேசுறது மொழி இனம் ஓர்மை என்று பேசுகிற போது மதவாதம் போலவே இதுவும் பாசிசம் இல்ல. உலகத்தில் முதலில் தோன்றியது உழைப்பில் இருந்து மொழி, மொழி தோன்றிய உடனே இனம் வரையறுக்கப்படுகிறது. சாதி மதமும் மிக பின்னாடி வந்தது. இதைத்தான் புரட்சி பாவலர் கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்று முழக்கமிடுகிறார். இதை அன்பிற்குரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் முதன்மையானது. கண்ணியமிக்க நமது தாத்தா காகிதமிழத்தவர்கள் நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் என்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த நாடு வருவதற்கு முன்பிருந்தே இஸ்லாமிய சட்டங்கள் இருக்கிறது. அதை பின்பற்றி கொண்டு நாங்கள் வருகிறோம். அதுக்குள்ள நீ கை வைப்பது என்பது இந்த நாட்டின் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கே பேராபத்தை உண்டு பண்ணும். அதான் நாம எச்சரிக்க விரும்புவது. இதனால உனக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? ஒரு பெண் வழக்கு கொடுத்தால் நீ என்ன அறிவுறுத்தணும்? மார்க் அறிஞர்கள் நபி வழியில் குரான் வழியில் நின்று அதை சீர்திருத்திக் கொள்ளுங்கள். எங்கேயோ ஒரு கல்வி அறிவு முழுமையாக போகாத இடத்தில் ஒரு சரியான ஒரு படிப்பறிவு இல்லாதவர், ஒரு புரிதல் மார்க்க புரிதல் இல்லாத ஒருவர் ஒரே நேரத்தில் முத்தலாக்கு கொடுத்திருக்கலாம். அது எங்கோ ஒரு நடந்த ஒரு விபத்து. சாலையில் பல லட்சக்கணக்கான வாகனங்கள் விபத்து தினந்தோறும் நடக்கிறது. இனிமேல் யாருமே சாலையில் வண்டி ஓட்டாதீர்கள் என்று எப்படி சட்டம் போடுவியா? கவனமாக ஓட்டுங்கள், 60 கிலோமீட்டர் வேகத்தில் போங்கள், 30 கிலோமீட்டர் வேகத்தில் போங்கள், இங்கு மெதுவாக செல்லவும் சீராக செல்லவும் என்றுதான் நீ சீர்திருத்த வேண்டுமே ஒழிய, அறிவுறுத்த வேண்டுமே ஒழிய, சாலையில் எவனுமே வாகனம் ஓட்டக்கூடாது என்று சொல்வது எப்படிப்பட்ட முட்டாள்தனமோ அப்படித்தான் முத்தலாக்கு நீ 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிப்பு. நீ என்ன செஞ்சிருக்க? பாபர் மசூதியை இடிக்க வந்தார்னு அப்சல் குருக்கு தூக்கு. இந்த நாட்டின் உயர்ந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வகுக்குது. என்ன சொல்லுது? அப்சல் குரு எந்த தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்பு வைத்தார் என்பதற்கும் ஆதாரங்கள் இல்லை, எந்த முகாந்திரமும் இல்லை. எந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டார் என்பதற்கும் எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனால் இந்த தேசத்தின் கூட்டு மனசாட்சி சொல்லுது யாராவது ஒருவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்று. அதனால் அப்சல் குருக்கு தூக்கு. இப்படி உலகத்தில் எந்த நாட்டில் நீதியவாது? என் அன்பிற்குரிய சொந்தங்கள் எல்லாருமே தம்பி தங்கைகள் பார்த்ததுண்டா கேட்டதுண்டா? தூக்கு. நாம் என்ன கேட்கிறோம்? பாராளுமன்றத்தை இடிக்க வந்தார் என்பதற்காக அப்சல் குருக்கு தூக்கு. பாபர் மசூதியை இடித்தவனுக்கு என்ன தண்டனை இந்த தேசத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது என்றால், நீ சைராபானு தொடுத்த வழக்குக்கு இவ்வளவு வேகமாக நீங்கள் தீவிரம் காட்டி சட்ட திருத்தம் கொண்டு வர முனைபவர்கள் பாபர் மசூதி வழக்கிற்கு என்ன தீர்ப்பு தந்திருக்கிறீர்கள்? எத்தனை ஆண்டுகள வழக்கு? 4 நூற்றாண்டை கடந்தும் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன தீர்ப்பு? ஏன் தீர்ப்பு வரல? இடிச்சவனெல்லாம் பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கான், வராது. எனவே அறிவார்ந்த சொந்தங்கள், என் அன்பிற்குரியவர்கள், எனது அண்ணங்கள் குறிப்பிட்டது போல இது நாம் ஓர்மையாக நிற்க வேண்டிய காலம். அந்த வழியில் பாரதிய ஜனதாவிற்கும் திருமிகு மோடி அவர்களுக்கும் நாம் நன்றி கடன் பட்டவர்கள். ஏனென்றால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக திரிந்த எல்லோரையும் நாம் ஒருமித்த உணர்வோடு கட்டி ஒன்றுபடுத்தியதற்கு அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இப்படிலாம் ஒண்ணு இல்லைனால் நாமளும் ஒன்னாகிறது இல்லை. அதுக்கு இந்த சட்டத்தை இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள் தமிழ்நாடு அரசு இதை தடுக்கணும்னு. அவன் முதல்ல கொண்டு வந்து எல்லாருக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, ஏற்கனவே எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த சட்டத்தை இங்கே சொன்னவர்கள் நமக்கு உயிரை விட உரிமை முக்கியம். அதனால் உயிரை கொடுத்தேனும் நமது உரிமையை காப்போம். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டியதில்லை. நான் உங்களுக்கு என் அன்பிற்குரிய சொந்தங்களுக்கு ஒன்றை சொல்வேன். வால்டேர் சொல்றான், நீங்கள் சொல்லுகிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் உங்கள் கருத்தை சுதந்திரமாக சொல்வதற்கு என் உயிரை கொடுத்தேனும் உரிமை பெற்று தருவேங்கிறான். தந்தை பெரியார் அவர்கள்ட்ட நீங்க தான் கடவுளே இல்லைங்கிறீங்களே, அவரையா கோயிலுக்கு போகணும்னு நீங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்கிறாங்க. கடவுள் இல்லைங்கிறது என் உணர்வு, ஆனால் உள்ளே போய் வழிபடணுங்கிறது அவன் உரிமை. அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தனுடைய கடமை. அதுக்காக நான் போராடுங்கிறது. நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேனா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை, அது என் சகோதரர்களுக்கு உணவாக இருக்கிறது. அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது என் கடமையாக இருக்கிறது. அதனால்தான் என் அன்பிற்குரியவர்களே, முத்தலாக் என்கிற இந்த மரபை நீங்கள் அதில் இருக்கிறதை நீங்கள் அறிவுறுத்துங்கள்.
நீதிமன்றங்கள், தலைவர்கள் அறிவுறுத்துங்கள். ஜமாத் பேரறிஞர்களுக்கு, மார்க்க பேரறிஞர்களுக்கு சொல்லுங்கள். அங்கங்கே நடக்கிற பிழைகளை தவிருங்கள் என்று சொல்லுங்கள். அதுதான் சரியானது. அதற்காக 3 ஆண்டு தண்டனை என்றால் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்ட உங்களையே பிரதமராக்கி வச்சிருக்காங்க. இப்ப நாங்க என்ன பண்றது? எனவே அது ஏற்புடையதல்ல. என் அன்பிற்குரிய உடன் பிறந்தவர்கள்ட்டே, உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் சொந்தங்கள்கிட்ட சொல்லுவேன், நம் உரிமைக்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து நின்று இந்த அடக்குமுறையை, இந்த ஒடுக்குமுறையை நாம் போராடி வெல்லுவோம் என்கிற உறுதியளித்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.